ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் அன்பு மொழிகள். தண்ணீர் எப்போதும் பள்ளத்தை நோக்கியே பாய்கிறது. ஆனால் சூரிய கிரகணங்கள் தொடர்பு பெற்றால் அதே தண்ணீர் ஆகாயத்தை நோக்கி எழுகிறது. மாலைகளில் உச்சியில் பனியாக தாங்குகிறது. மலை, நதி, அருவி என்றெல்லாம் வந்த உயிர்களுக்கு எவ்வளவோ நன்மை செய்கிறது. எப்போதும் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்வதால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கிறது. மனிதன் என்றால் தவறுகள் செய்யத்தான் செய்வான். அவற்றை நாம் பொருட்படுத்தக் கூடாது. பிறரது குற்றங்களை காண்பதால் ஒருவன் தனக்குத்தானே தீங்கு செய்து கொள்கிறான். குற்றங்களை கண்டுபிடித்து கடைசியில் அது அவனது இயல்பாகவே ஆகிவிடுகிறது. அன்னை ஸ்ரீ சாரதா தேவி. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணன்.